உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஹார்பி கழுகாகும். ஒரு கழுகு மிகவும் பெரியது. இது ஒரு உடையில் இருக்கும் நபர் என்று மக்கள் நினைக்கிறார்கள். விமானத்தில் உயரத்தை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆல்டிமீட்டர் என்பது விமானத்தில் உயரத்தை அளவிட பயன்படும் ஒரு கருவியாகும். மலேரியா என்னும் நோய்க்கு மருந்தை கண்டுபிடித்தவர் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? 1977ஆம் ஆண்டில் மருத்துவ பட்டம் இல்லாத ஒரு சீன பெண், 38 வயதுடையவர். அவருடைய பெயர் யூ2. இவர் மலேரியாவுக்கு அனாமதேயமாக மருந்தை கண்டுபிடித்தார். பின்னர் அவருக்கு மருத்துவத்துக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் கனமான விமானம் எது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆண்டனோவ் AN225 இதுவரை கட்டப்பட்ட மிகப்பெரிய மற்றும் கனமான விமானமாகும். பிரேசிலில் ஒரு சிறைச்சாலை உள்ளது. இது சிறை கைதிகள் நிலையான மிதிவண்டியை மிதித்து அருகில் உள்ள நகரத்திற்கு மின்சாரம் வழங்க அனுமதிக்கிறது, குறைக்கப்பட்ட தண்டனைகளுக்கு ஈடாக. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.